நானி போட்டோ பிடிங்க யாராருக்கு விருப்பமோ நீ பார்த்து எல்லாரும் சரிங்க. நீங்கள் கொஞ்சம் இங்கிட்டு வாங்க பாபா. பாபா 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 பாபா. நீங்கள் 2 பேர் மிஸ் இங்கிட்டு வாங்க. ரைட்டா ரைட். இப்போ நீல கலர் இங்கிட்டு வாங்க. ரைட். வெள்ளை கலர் இங்கிட்டு வாங்க. ரைட். இப்போ இந்த பாபா சென்டரில் வச்சுக்குவோம். பின்னுக்கு எடுக்க வேணும். முன்னுக்கு இதாக்கி சென்டரில் வச்சுக்குவோம். வெள்ளை பாபா ஒன்று கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. வெள்ளை ரைட். அந்த நீல மிஸ் கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. ரைட். இந்த மிஸ் இங்கிட்டு வாங்க. ரைட். இப்போ இந்த பாபா லைட்டை இங்கிட்டு வாங்க. கூட உனக்கு இடிக்கட்டும். ரைட். கண் மூட வேணும் பாபா, கண் மூட வேணும். ரைட். இங்கே பேசுறீங்க. எல்லாருடைய உள்ளது இங்கே எடுப்போம். இடம் போதா அப்படியே வந்து இந்த பாத்திக்கு பின்னுக்கு மைன் இல்லைங்க, இந்த பூக்கு பின்னுக்கு நில்லுங்க. எஸ் உனக்கிட்டு வாங்க. ரைட் பாபா. பூ எதுவும் பிடிக்க வேணும். ஹலோ ஜி உன்னை இங்கிட்டு வாங்க. ரைட். அக்கா இங்கிட்டு திரும்புங்க. இப்படி ரைட். வாங்க. ரைட். நீங்கள் எல்லாம் மற்ற சைடு திரும்புங்க. இப்படி இந்த சோப்பு அண்ணன் திரும்பி இருக்கிறாரு அந்த அது மாதிரி. ரைட். இப்போ கிட்டே ஆகும். ரைட். பல்ல காட்டி சரிங்க. අද හිතපු නැතිද යන්නේ උනේ. whatever set now මේක හින්දානේ இது இருக்குது. இது வந்து ஃபுல் வியூவோட வரும். ஃபுல் ஃபோட்டோ மறுக்க இது இருக்குது. இப்படி ஒசர வாக்கு வரும். இதாக வேணும். ஃபுல் வியூ. இவங்க இது இருக்கு. இது போடுவா.